கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த புதிய நாளின் தியானத்துக்காக கர்த்தர் தந்த வசனம் எபிரேயர் 3வது அதிகாரம் 14வது வசனம். நாம் ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாயிருப்போம். ஆம், நம் ஆண்டவரோடு கூட உள்ள ஐக்கியத்தில் அந்த ஆரம்பத்தில் நாம் கொண்ட அந்த நம்பிக்கை முடிவு பரியந்தும் இருக்க வேண்டும். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்தோம் என்றால் நம் கால் சிக்கிக்கொள்ளாதபடி அவர் நம்மை காக்கிற தேவனாயிருக்கிறார். அவருக்கு பயப்படுகிற பயத்தை நம் இருதயத்தில் தருகிறார். எந்த நேரத்திலும் கிறிஸ்துவின் சிந்தையை தரித்தவர்களாய் அவருக்காக வாழ்வோம். நீதிமொழிகள் 14வது அதிகாரம் 26வது வசனத்தில் கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும் என்று வாசிக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய ஒவ்வொருவரும் தேவ ஆலயத்தில் தங்கி இருக்கும்போது அவர்களுக்கு அடைக்கலம் தருகிற தேவன் அவர்களோடு கூட இருக்கிறார். நாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதே வாஞ்சிப்போம் என்று சொன்னால் நமக்கு கர்த்தர் அடைக்கலம் கொடுக்கிற தேவனாய், நமக்கு சகாயம் செய்கிற தேவனாய், நம்மை ஏந்தி சுமந்து தப்புவிக்கிறவராய் நம்மோடு கூட இருந்து அவர் வழி நடத்துகிறார். எனவே கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை நம்முடைய இருதயத்தில் எப்பொழுதும் வைத்துக் கொள்வோம். கர்த்தர் மீது இருக்கும் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. நிச்சயமாகவே முடிவுண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொன்ன தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நம்மை பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். எனவே நம்முடைய நம்பிக்கை கர்த்தர் மேல் வைப்போம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். ஆண்டவரே, எனக்கு நீர் மட்டும் போதும் என்று நாம் தைரியமாக சொல்லுவோம். ஆண்டவரே, என் நம்பிக்கை உம்மீது மட்டும் இருக்கிறது என்று கர்த்தர் மீது நம்பிக்கையை வைப்போம். சகரியா 9வது அதிகாரம் 12வது வசனத்தில் சொல்லியிருக்கிறபடி நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். ஆம், இரட்டிப்பான நன்மைகளை கர்த்தர் நமக்காக தரும்படியாய் காத்து கொண்டிருக்கிறார். நம்மை நேசிக்கிற கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். எனவே அவருக்கு பிரியமாய், கர்த்தருக்கு பிரியமாய் நாம் வாழும்போது கர்த்தர் நம்முடைய காரியங்களை எல்லாம் வைக்க செய்கிற தேவனாய் இருக்கிறார். எனவே ஆண்டவருடைய கருத்தில் நம்மை பூர்ணமாய் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, உமக்காய் வாழ எனக்கு கிருபை தாருங்க என்று சொல்லி கேட்கும்போது கர்த்தருடைய கிருபை அளவில்லாமல் நமக்கு கட்டளையிடுகிற தேவனாய் இருக்கிறார். எனவே தேவ கிருபை நம்மிலும் நம் குடும்பத்திலும் நம் சபையிலும் என்றும் நிலைத்திருக்கும்படியாய், அநேக ஆத்துமாக்களை நாம் ஆதாயப்படுத்தும்படியாய், தேவனுடைய நாம மகிமைக்காய் வாழும்படியாய் நம்ம ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? ஜீவிக்கிறதா நல்ல இயேசுவே, இந்த அருமையான நாளுக்காக நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. அப்பா, நாங்கள் மீது கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்த பற்றி கொண்டு நடக்க எங்களுக்கு வேண்டிய கிருபையை அதிகப்படுத்தும்படியாய் கெஞ்சுகிறோம். எங்கள் நம்பிக்கை உம்மீது பதித்து கொள்ள, என் இயேசுவின் மீது எப்பொழுதும் நம்பிக்கையுள்ளவர்களாய் வாழ கிருபை தரும்படியாய் கெஞ்சுகிறோம். உமக்கு பயப்படுகிற பயத்தை எங்கள் இருதயத்திலே வைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உமக்கு பயப்படும் பயத்திலே நாங்கள் வளரும்போது தேவ ஞானம் எங்களிலே பெருகும் என்பதை விசுவாசித்து உமக்காய் ஜீவிக்க கிருபைதாரும் ஐயா. நாங்கள் கொண்டிருக்கும் இந்த நம்பிக்கையானது ஒரு நாளும் வீண் போகாது என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஐயா. நிச்சயமாய் முடிவுண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாதுன்னு சொல்லியிருக்கிறீங்க. ஆமாண்டவர், எங்கள் நம்பிக்கை கண்மலையாகிய கிறிஸ்துவின் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். சிறியோர் முதல் பெரியோர் வரை ஒவ்வொருவரையும் பாதுகாத்துக்குங்க. தூரத்திலும் சமீபத்திலும் இருக்கிற பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவரே வேலி அடைங்க. இந்த கொரோனா தொற்றுக்கு யாரும் பாதிக்கப்படாதபடி எல்லாருக்கும் வேண்டிய சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தாங்க. நிலைக்கால்களிலும் ரத்தம் பூசுகிறோம். தேவ தூத சேனை எப்பொழுதும் எங்களை பாதுகாக்கிறபடியால் நன்றி. ஆயத்தப்படுத்துங்க அப்பா. உடைய வரிக்கு எப்பொழுதும் ஆயத்தமுள்ளவர்களாய் காணப்பட கிருபை தாரும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன்.